கார்த்தி தீபா சீரியல்ல இப்போ ஒரு அதிரடியான திருப்பமான ஒரு ப்ரோமோ வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுன்னு கேளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு வந்து கண்டினியூஸாக வந்துட்டாங்க. கார்த்தி தீபா எல்லாரும் வந்து கோயிலுக்கு வந்துட்டாங்க. என்ன இவ்வளோ லேட்டாக வந்துடுறீங்க? உங்களுக்கு முன்னாடியே வந்து சொந்த பந்தம்லாம் வந்துட்டாங்கன்னு ஐயர் வந்து லைட்டாக வந்து கலாய்க்கிறாங்க. வர வழியில் கொஞ்சம் வேலையாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப இந்த விஷயம்லாம் எதுவுமே அபிராமி அம்மாவுக்கு தெரியாமல் கார்த்தியும் தீபாவும் பார்த்துக்கிறாங்க. அந்த இடத்துல ஆல்மோஸ்ட் ஃபங்க்ஷன் வந்து கோலாகலமாக கொண்டாட வேண்டிய நேரம் வந்துருச்சு. அப்போன்னு பார்த்து தீபாவோட மனசில் வந்து லைட்டாக வந்து மாற்றம். அபிராமி அம்மா ஏதோ ஒன்று சொல்லி வச்சுருக்காங்க. அந்த இடத்துல இவ என்ன சொல்லுவாளா மாட்டாளா, நம்ம விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி இவன் நடந்துப்பாளாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம அபிராமி அம்மா கடைசி நேரத்தில் தாலி கட்ட வேண்டிய நேரம் வந்து வந்துருச்சு. அப்போன்னு பார்த்து தீபா மாட்டுக்கும் எனக்கு இதில் விருப்பம் இல்லை சார், எனக்கு இந்த வாழ்க்கையும் தேவையில்ல நீங்களும் தேவையில்லைங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. திடீர்னு வந்து இவ்வளோ பெரிய திருப்பு முனையை வந்து யாருமே எதிர்பார்க்கல. தீபா எதுக்காக சொல்கிறீங்கன்னு ஒன்றுமே புரியல. அந்த நேரம்னு பார்த்து மைதிலி வந்து கடுப்பாயிட்டாங்க. மீனாட்சியும் என்ன நினச்சிக்கிட்டு இருக்க தீபா, தாலி பிரித்து அழகாக கோத்து கட்ட வேண்டிய தருணத்தில் நீ ஏன் உன் வாழ்க்கை வேணான்னு சொல்லிகிட்டு இருக்க? நான் மட்டும் நினச்சா போதுமா, மற்றவங்க நினைக்க வேணாமாங்கிற மாதிரி தீபா வந்து மனசில் நினைக்கிறாங்க. அபிராமி அம்மா தான் ஏதோ ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. சின்னதாக ஃப்ளாஷ்பேக் மாதிரி காட்டுறாங்க. நீ என் வீட்டுக்கு மருமகளா, உன் மேலே தப்பு இல்லாமல் இருக்கட்டும், இல்லை சிவாவே வந்து கல்யாணம் பண்ணி வச்சுக்கிறதுக்காக தந்திரமான முறையில் ஒன்று அந்த இடத்துல வந்து உட்கார வச்சாலும் என்னால் எப்படி ஒன்றை மருமகளாக ஏற்றுக்க முடியும்? கார்த்தி மனசில் நீ இடம் பிடிக்கலாம், இல்லை வீட்டில் இருக்கிற எல்லார் மனசுலையும் உனக்கான இடம் வந்து கிடைக்கலாம், அங்கீகாரம் கிடைக்கலாம். ஆனால் அதுக்குன்னு நான் ஒன்றை மருமகளாலாம் ஏற்றுக்க முடியாதுங்கிற மாதிரி மனசாட்சியே இல்லாமல் அபிராமி அம்மா பேசுகிறாங்க. இது எல்லாத்தையும் வந்து தீபா வந்து மனசில் வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. கார்த்தி, நீங்கள் மட்டும் எனக்கு முக்கியம் இல்லை, நம்ம குடும்பத்தில் எல்லாருமே முக்கியம். உங்கள் அம்மாவோட மனசு மாறாமல் என்னால் எதுவுமே பண்ண முடியாது. தர்மலிங்கம் வந்து கடுப்பாயிட்டாங்க. நேற்று நைட்டு கூட நீ இப்படியெல்லாம் பேசலையே, நடுவில் உன் மனசை வந்து கலைச்சது யாருன்னு எனக்கு தெரிஞ்சே ஆகணுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து தர்மலிங்கம் வந்து ஆவேசமாக வந்து கேட்குறாங்க. யாரும் கலைக்கலம்பா, நான் தான் சொல்கிறேன். கார்த்தி வந்து எதுவுமே சொல்லாமல் மௌனமாக இருக்காங்க. ஏன் தீபா இது மாதிரிலாம் சொல்கிறாங்க? தீபா, இதுக்கு பின்னாடி எதுவும் காரணம் இருக்குமா? நீங்கள் வீட்டை விட்டு கிளம்புறப்ப கூட எவ்வளோ மன மகிழ்ச்சியாக கிளம்புனீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது திடீர்னு இந்த மாற்றம் வரதுக்கு சான்ஸே இல்லை. காரில் ஏறி உட்காரும்போதே அவங்க ஃபேஸை வந்து பார்த்தேன். யாரோ ஏதோ சொல்லியிருந்தாலும் சொல்லுங்கள், அவங்க மனசை வந்து மாற்றுறது என்னால் முடியும். அம்மா, நீங்கள் எதுவும் சொன்னீங்களா, இல்லை ஐஸ்வர்யா எதுவும் சொன்னீங்களாங்கிற மாதிரி மைதிலி வந்து கேட்டிருக்காங்க. அந்த இடத்துல இருப்பினும் வந்து அபிராமியம் எதுவுமே சொல்லாமல் மௌனமாக இருக்காங்க. உங்கள் பொண்ணு தானே வேணான்னு சொன்னா, நான் இப்போ இந்த மனமேடையில் வந்து தடுக்கணும்னு நினச்சேன்னா அப்படியெல்லாம் எதுவும் இல்லவே இல்லைங்கிற மாதிரி ஜகா வாங்கி பேசுகிறாங்க. அந்த இடத்துல நம்ம அபிராமியமாக சொல்கிறதெல்லாம் சொல்லிவிட்டு அந்த இடத்துல அதான் அத்தையே சொல்லிட்டாங்களே அப்புறம் என்னங்கிற மாதிரி மீனாட்சி கேட்குறாங்க. இதான் என்னோட இறுதியான முடிவு. தீபா, உன் வாழ்க்கையில் நாங்கள் எப்போதுமே வந்து அசிங்கப்பட்டு நிற்கிறதே வந்து வேலையாக போச்சு. முதல்ல சிவா மூலியமாகவும் நட்சத்திரா மூலியமாகவும் நாங்கள் அசிங்கப்பட்டு நின்னோம். இப்போ நீயே வந்து மண்ணள்ளி கொட்டிக்கிற. இனிமேட்டு என்ன பண்ணுறேனே தேவையில்ல. இந்த சபையை கூட்டி எங்களை இன்னொரு வாட்டி மான மரியாதை போகிற அளவுக்கு நடந்துருச்சுல. இனிமேட்டு நீ யாரோ நான் யாரோங்கிற மாதிரி தர்மலிங்கம் வந்து ஆவேசமாக வந்து முடிவு எடுத்துகிட்டு அங்கேருந்து கோயிலை விட்டு வேகமாக சோகமாக வந்து போகிறாங்க. ஐஸ்வர்யா நினச்சி பார்க்குறாங்க, நல்லவே இல்லையே, இது மாதிரிலாம் நம்ம ஸ்கெட்ச் போடவே இல்லை. அத்தை தான் ஏதோ சொல்லியிருக்கணும். அதனால தான் தர்மலிங்க ஃபேமிலிக்கு வந்து இவ்வளோ பெரிய அவமானத்தை வந்து ஏற்படுத்தி கொடுத்துட்டா தீபா. தீபா நல்லவளாகவே இருக்கா, அத்தை பேச்செல்லாம் வந்து கேட்டுட்டு இருக்கா. அவள் இடத்துல நான் இருந்திருந்தேனா கார்த்திகை கைக்குள்ளே போட்டுட்டு இந்த வீட்டையே வந்து ஆண்டிருப்பேன். ஆனால் இப்போ இவ முட்டாள்தனமான முடிவுனால இவளே வீட்டை விட்டு போகிறதுக்கு அவளே ரெடி பண்ணிட்டாங்கிற மாதிரி ஐஸ்வர்யா ஒரு பக்கம் சந்தோஷமாக வந்து மனசில் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. கார்த்தி ஒன்றும் புரியாமல் வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. தீபா இது மாதிரி வாய் வார்த்தையெல்லாம் சொல்லக்கூடிய ஆளே இல்லை. யதார்த்தமாக இன்றைக்கி ரெஸ்டாரண்ட்டில் ஏதோ ஒரு பொண்ணு என்னை பார்த்ததுக்கே அவங்களால பொசிஷனஸ் தாங்க முடியாமல் அவங்ககிட்ட வந்து வம்படியாக சண்டைக்கு வந்து போயிருக்காங்க. அப்படி இருக்க சூழ்நிலை இதுக்கு பின்னாடி வேறு ஏதோ சூழ்ச்சி இருக்குது, அது என்னென்னு கார்த்தி வந்து கண்டுபிடிச்சே ஆகணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம கார்த்தி தர்மலிங்கம் வந்து இறுதியாக கேட்குறாங்க, உன் மனசை காயப்படுத்தியிருந்தால் அதை கூட சரி செய்ய வேண்டியது இந்த அப்பனோட கடமைமா, சொல்லுமாங்கிற மாதிரி அந்த இடத்துல தர்மலிங்கமும் மைதிலியும் ரொம்ப வந்து கோவத்தோடு கேட்குறாங்க. இருப்பினும் தீபா கிட்டேருந்து ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை, ஃபீல் பண்ணுறாங்க. அந்த இடத்துல சோகமாக வந்து அந்த கோவில்லேருந்து எல்லாரும் ஒன் பை ஒன்னாக போக ஆரம்பிச்சிட்டாங்க. தர்மலிங்கத்தோட மொத்த ஃபேமிலியும் தீபா வந்து ஏன்னு ஒரு வார்த்தை கூட கேட்கறதுக்கு ஆளுமே இல்லை. ரொம்ப ஃபீல் பண்ணி வந்து அழுதுகிட்டே இருக்காங்க. பார்க்கவே பாவமாக இருந்துச்சுன்னே சொன்னான். இந்த பிரச்சனையிலேருந்து கார்த்தி வந்து எப்படி தீபாவை காப்பாற்ற போகிறாங்க? கார்த்தி சார், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சமாளிச்சிடலாம். ஆனால் உங்கள் அம்மா சொல்ல வேண்டியது என்ன சொல்லியிருக்காங்கன்னு உங்களுக்கே பிடிக்கும். என்ன குணத்தை பிடிக்கலன்னா குணம் எப்படி பிடிக்கணுமோ அது மாதிரி மாற்றிக்கலாம். ஆனால் அவங்களுக்கு என்னையே பிடிக்கலையே, அதுக்கு நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம தீபா